ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட டிஜிடெக் தமிழ் சேனலில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே வந்து காசு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக சந்தோஷப்படுவோம்ல, அந்த மாதிரி ஒரு செய்தி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் ஃபண்டில் தான் இந்த அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க யூடியூப் தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா April 11, 2022 அந்த டைமில் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம இதை வந்து இன்னும் கவனிக்கலை. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. ஒரு சில சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் டீம் கூட வந்து டைரெக்டாக வந்து சேட் பண்ணி எல்லாம் கேட்டு கூட இதை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் இவ்வளோ நாளும் தெரிஞ்சது, நம்ம வந்து ஒரு யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம் அப்படின்னா நமக்கு மில்லியன்ஸில் வந்து வியூஸ் போகணும். அப்படி போனால் மட்டும்தான் நமக்கு வந்து ஷார்ட்ஸ் ஃபண்டு கிடைக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு காரணம் என்னென்னா, யூடியூப் தரப்புலேருந்து சொல்லியிருந்தது வந்து மினிமம் வந்து அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா $100 கொடுப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ $100 கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு மில்லியன்ஸில் வந்து வியூஸ் போகணும் அப்படிங்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த $100 விட கம்மியாக கூட நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம வந்து அண்டர்லைன் பண்ணி பார்க்கலாம். மற்றதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். அதாவது என்னென்னா, இதை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்களா. நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு வந்து இந்த ஷார்ட்ஸ் ஃபண்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஷார்ட்ஸ் ஃபண்டு கிடைக்காத கிரியேட்டர்ஸ்க்கு கூட இனிமேல் வந்து கிடைக்கும். அதாவது $100 விட குறைவாக கூட நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் ஃபண்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, $100 விட குறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்த மில்லியன்ஸில் வியூஸ் போகணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு வந்து வியூஸ் வந்து கம்மியாக போனால் கூட நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு $10, $20 அந்த மாதிரிலாம் கிடைக்கிறது கூட சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான். ஒரு சில கிரியேட்டர் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து யூடியூப் டீம் கூட டைரெக்டாக வந்து சேட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ அதுலேயும் அவங்க அதை தான் சொல்லியிருக்காங்க. வியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட அதுக்கு ஏற்றது மாதிரி நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் ஃபண்டு கொடுப்போம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சேனலோட இது வந்து கொஞ்சம் பார்ப்பாங்க, குவாலிட்டியெல்லாம் கொஞ்சம் பார்ப்பாங்க. உங்களோட ஓன் கண்டென்ட்டாவது இருக்கணும். நமக்கு வந்து கிளைம் எல்லாம் இருக்கக்கூடாது. வேறு மாதிரி ப்ராப்ளம் அடுத்தவங்களோட கண்டென்ட் எல்லாம் போட்டு அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட ஓன் கண்டென்ட் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து பெருசாக வியூஸ் போகாமல் கொஞ்சம் கம்மியாக போயிருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் ஃபண்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஸோ இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான யூடியூப் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் டிஜிடெக் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.